வணக்கம் மக்களே, மேட்டுப்பாளையம் தேக்கடிக்கு எலிஃபண்ட் கேம்புக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே இந்த யானை வந்து எங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. இவ்வளோ அழகாக மவுத்தார்கன் வாசிக்குதுன்னு நீங்களே பாருங்களேன். தலைமை எவ்வளோ அழகாக சவரில் குளிக்கிறான். எப்படியோ குளிச்சு முடிச்சுட்டு எங்கால் வாடி எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இல்லை இங்கே வரு கும்கி தம்பி குறுக்க போய்கிட்டு தான் வர்றான். நம்ம ஊருக்கு எவ்வளோ சேட்டா அவனுக்கு. நல்ல டான்ஸ் ஆடுறான்ல. கிச்சக்கா கிச்சக்கா மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்க்கறது எவ்வளவு சுகம். அழுத்தாதரா அவனுக்கு வலிக்கும்டா. இத பாரு, சரளத்தின் உடம்புல இருந்து ஒரு குற்றத்தை உள்ள நான் தாங்க மாட்டேன். இல்லை இங்கே வரு எப்படி